ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மிஸ்டர் குக் சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு மூலிகை கசாயம். துளசி, கற்பூரவள்ளி, தூதுவளை, வெற்றிலை இதில் இருந்து ஒரு கோல்டுக்கு ஒரு அழகான கசாயம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது கற்பூரவள்ளி இலைங்க. கற்பூரவள்ளி இலை ஒரு கோல்டுக்கு ஒரு நல்ல ரெமடிங்க. உங்களுக்கு கை கால் மூட்டு வலி வீக்கம் இருக்குன்னா இந்த கற்பூரவள்ளி இலையில ரசம் செஞ்சு டெய்லி சாப்பிடலாம். ஸ்மோக்கர்ஸ்க்கு லங்ஸில் டாக்ஸின்ஸ் நிறைய ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ அந்த டாக்ஸின்ஸ் ரிமூவ் பண்ணணும்னா இந்த கற்பூரவள்ளியில் கசாயம் செஞ்சு குடித்தாங்கன்னா அவங்களுக்கு ஓரளவு அவங்க லங்ஸ் க்ளீனாக இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வெற்றிலை. வெற்றிலை டைஜஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால தான் நம்ம சாப்பிட்ட பிறகு வெற்றிலை போடுதோம். உங்கள் உடம்புல காயங்கள் இருக்குன்னா அது சீக்கிரம் ஆறணும்னா வெற்றிலை சாறை அந்த இடத்துல அப்ளை பண்ணிங்கன்னா அது சீக்கிரமாக ஆறிடுங்க. வெற்றிலையில் கேன்சருக்கு அகெயின்ஸ்டாக ஃபைட் பண்ணுற ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குங்க. உங்களுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குன்னா இந்த வெற்றிலையை நல்லா மென்று சாப்பிட்டீங்கன்னா உங்கள் வயிற்று புண், வாய்ப்புண் எல்லாம் குணமாயிருங்க. உங்களுக்கு சளி பிடிக்கிற மாதிரி இருக்குன்னா வெற்றிலையில் ஒரு 4 மிளகு வச்சு அதை நல்லா ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதை தேனில் முக்கி சாப்பிட்லாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தூதுவளைங்க. தூதுவளையில் நிறைய முள் இருக்குங்க. ஸோ அதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த முள்ளெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. தூதுவளை சளி, இருமல், வறட்டு இருமலுக்கு ஒரு நல்ல ரெமடிங்க. உங்கள் நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனைக்கும் இது ஒரு நல்ல ரெமடியாக இருக்கும். தூதுவளையில் கால்சியமும் அதிகமாக இருக்குங்க. தூதுவளையை பருப்போட சேர்த்து கீரையாக செஞ்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கை கால் முட்டு வலியிலேருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். அடுத்து தூதுவளையை பொடி பண்ணி அதில் தேன் கலந்து சாப்பிட்டா உங்களுக்கு இம்யூன் சிஸ்டம் ஜாஸ்தியாகும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது துளசிங்க. துளசி நம்மளோட எல்லாரோட வீட்லேயும் இருக்குங்க. துளசியோட மிளகு சேர்த்து கசாயம் செஞ்சு சாப்பிட்டா உங்களுக்கு ஃபீவர் இருந்தால் அது ஈஸியாக ரெடியூஸ் ஆயிருங்க. உங்களுக்கு கோல்டு காஃப் இருந்தாலும் நீங்கள் துளசியை தேனோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாங்க. துளசியில் டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணுற ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குங்க. ஸோ அது உங்கள் ஸ்கின்னில் இருக்க டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணிடும். ஸோ உங்களுக்கு சருமம் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வராமல் துளசி உங்களை பாதுகாக்குங்க. துளசி சாப்பிட்றதுனால உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவலும் ரெடியூஸ் ஆகுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மிளகுங்க. மிளகு நம்ம எல்லார் வீட்டு சமையலறையிலையும் இருக்குங்க. குறிப்பாக உங்களுக்கு சைனஸ் பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் இந்த மிளகை அடிக்கடி உங்கள் சாப்பாடில் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற சில்லி பவுடருக்கு பதிலாக இந்த மிளகை ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அடிக்கடி இந்த மிளகை சாப்பிடும்போது உங்கள் சைனஸ் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகுங்க. மிளகுல கேன்சருக்கு அகெயின்ஸ்டாக செயல்படுற ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய இருக்குங்க. இந்த மிளகை நீங்கள் அடிக்கடி உங்கள் சமையலில் யூஸ் பண்ணிக்கோங்க. இது நம்ம சமையல் அறையில் இருக்கிற பெஸ்ட்டு மெடிசின்ங்க. இப்போ கசாயம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கசாயத்துக்கு தேவையான நாட்டு சர்க்கரையை எடுத்துக்கோங்க. நம்மகிட்ட இருக்கிற ஹெர்பல் லீவ்ஸ் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா இடித்து நம்ம தண்ணியில் சேர்த்துக்கலாம். 6 கிளாஸ் தண்ணி போதுமானதாக இருக்கும். 6 கிளாஸ் தண்ணி 3 கிளாஸ் தண்ணியாக வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த கசாயம் 3 பேருக்கு போதுமானதாக இருக்கும். இந்த இலையெல்லாம் இடித்து சேர்த்த பிறகு நம்ம மிளகையும் இடித்து இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வைக்கலாம். தண்ணி 3 கிளாஸாக மாறின பிறகு நமக்கு தேவையான நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்க துளசி, கற்பூரவள்ளி, தூதுவளை, வெற்றிலை இது எல்லாமே நம்ம வீட்டில் ஈஸியாக வளர்க்கலாம். உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்குன்னா இந்த 4 ஹெர்பல் லீவ்ஸையும் நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் வளர்க்கணும். அவங்களுக்கு அடிக்கடி சளி ஏற்படும் பொழுது இதை அவங்களுக்கு நம்ம ஈஸியாக கொடுக்கலாம். இப்போ நம்மளோட ஹெர்பல் கசாயம் ரெடி ஆயிடுச்சுங்க. Stay tuned, stay healthy. Bye bye. Please share and subscribe.